ராகுல் காந்தி கேரளாவில் உள்ள வயநாடு தொகுதியில் போட்டியிடுவதற்கு அம்மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் கடும் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். கேரளாவில் நடப்பது என்ன, ராகுலுக்கு எதிர்ப்பு ஏன் என்பதை பார்க்கலாம். கேரளாவில் உள்ள 20 மக்களவை தொகுதிகளில் 16 தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிடுகிறது. இவர்களுக்கு எதிராக இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கம்யூனிஸ்ட் கட்சிகளும் போட்டியிடுகிறது. வயநாடு தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளராக ராகுல் அறிவிக்கப்பட்டு இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். அவரை எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் டி. ராஜாவின் மனைவி ஆனி ராஜா போட்டியிடுகிறார். இது இந்தியா கூட்டணிக்கு இடையே சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி நடைபெறும் நிலையில் கூட்டணியில் இருந்து கொண்டே ராகுல் காந்தி இப்படி செய்வதற்கு அம்மாநில கம்யூனிஸ்டுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து பேசியுள்ள அம்மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன், பாஜகவை எதிர்க்கும் கூட்டணியின் குறிக்கோளை தோற்கடித்து ராகுல் காந்தி வயநாட்டில் போட்டியிடுவது பொருத்தமற்றது என்றும், ராகுல் கேரளாவில் முக்கிய அரசியல் சக்தியாக உள்ள இடதுசாரி ஜனநாயக முன்னணியை எதிர்த்து போராடுவதற்காக வந்துள்ளதாகவும் அதிருப்தி தெரிவித்தார். இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் இடதுசாரி ஜனநாயக முன்னணிக்கும் இடதுசாரி தலைவர் ஆனி ராஜாவுக்கு எதிராக ராகுல் போட்டியிடுவது என்ன நியாயம் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். வயநாட்டில் பாஜகவை எதிர்த்து ராகுல் போட்டியிடவில்லை, மாறாக தங்களுக்கு எதிராகவே போட்டியிடுவதாகவும் பினராயி விஜயன் குற்றம் சாட்டியுள்ளார். கலால் கொள்கை தொடர்பாக டெல்லி அரசுக்கு எதிராக காங்கிரஸ் புகார் அளித்தது. இந்த புகாரின் நடவடிக்கையாகத்தான் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார் என்று பினராயி தெரிவித்துள்ளார். ராகுல் இந்தியா முழுவதும் நடைப்பயணம் மேற்கொண்டார். ஆனால் சிஏஏவுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்றும் பினராயி கூறியுள்ளார். ஏற்கனவே இந்தியா கூட்டணியில் இருந்து பல கட்சிகள் வெளியேறிவிட்டது. இந்த சூழலில் கேரளாவில் வலுவாக உள்ள கம்யூனிஸ்ட் கட்சியும் தற்போது காங்கிரசுக்கு எதிராக பேச ஆரம்பித்துள்ளது. பாஜகவை எதிர்த்து வட இந்தியாவில் ராகுல் காந்தி போட்டியிடாமல் பாதுகாப்புக்காக இப்படி கேரளாவில் போட்டியிடுவது சரியல்ல என்றும், இதனால் இந்தியா கூட்டணியில் கம்யூனிஸ்ட் கட்சி நீடிப்பது சந்தேகமாகிவிடும் என்றும் பேசப்படுகிறது. அதோடு ராகுல் காந்தி வட இந்தியாவில் போட்டியிட பயப்படுவதாக பாஜகவினர் விமர்சித்து வருகின்றனர். கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் ராகுல் காந்தி வயநாடு மற்றும் அமேதி ஆகிய 2 தொகுதிகளில் போட்டியிட்டார். அதில் அமேதி தொகுதியில் அவர் தோல்வியடைந்தார். வயநாடுதான் ராகுலுக்கு கை கொடுத்தது. அதனால் இம்முறை ரிஸ்கே எடுக்காமல் வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடுகிறார்.